பாவங்களில் மூழ்கக்கூடியவனே, பாவங்களை பார்த்து ரசிக்கக்கூடியவனே, அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை புறக்கணித்து டிக்டாக்கிலும் வாழ்க்கையினுடைய இந்த உலகத்தினுடைய அற்ப இன்பங்களில் வாழ்க்கையுடைய ரசனையை தேடக்கூடியவனே, அன்றைய அந்த கபரில் நமக்கான துணை அந்த வானவர்கள் மட்டும்தான். எத்தனையோ காதல் காவியங்களை படித்திருக்கலாம். காதலி செத்துவிட்டான், காதலன் அறுத்து விட்டான், காதலி ஏமாற்றி விட்டான், காதலன் தூக்கில் தொங்கிவிட்டான் என்று வரலாற்றை படித்திருக்கலாம். எங்காவது ஒரு காவியத்தை படித்திருக்கிறீர்களா? காதலியை அடக்கம் செய்த அந்த கபரில் காதலன் உயிரோடு அடக்கம் செய்யப்பட்டான் என்ற, தாயை அடக்கம் செய்த அந்த கபரில் தாயின் மீது உள்ள பாசத்தால் மகன் உயிரோடு புதைக்கப்பட்டான் என்ற வரலாற்றை உலகத்தில் எங்கும் படிக்க முடியாது. இலாயோமின் கியாமா, கியாமத்து வரை படிக்க முடியாது. மரணம் என்று வந்துவிட்டால் மனிதனே உன்னை அந்த கபரிலே தள்ளிவிட்டு மனிதர்கள் திரும்பி விடுவார்கள்.